ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு CK Aari Work Academy. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஆரி ஒர்க்கில் ரொம்ப எசென்ஷியலான ஒரு விஷயம் மார்க்கிங். ஸோ மார்க் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அந்த ஒர்க் பண்ணுறது தேவையான மார்க்கிங் டூல்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ மார்க்கிங் டூல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மார்க்கிங் பென்சில். கிளாஸில், லெதரில், மெட்டலில், எங்கே வேணாலும், ஃபேப்ரிக்கில் எங்கே வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் மார்க்கிங் பென்சில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ, ப்ளூ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் மார்க்கிங் பென்சில். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லர்ஸ் யூஸ் பண்ணுற டெய்லர்ஸ் சாக்கு பென்சில் ஃபார்மேட்டில் வந்து வந்துச்சு. இதில் கொஞ்சம் வந்து க்ரையான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வேக்ஸ் க்ரையானில் இருக்குள்ள க்ரையான் அந்த மாதிரி அது கூட கொஞ்சம் கலர்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் நமக்கு வந்து நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது.